Hi guys, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Boya By-Mm1 Plus என்ற ஷார்ட் கன் மைக்ரோஃபோனோட அன்பாக்சிங் இன்டர்வியூ தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ வந்து நம்ம இந்த Boya By-Mm1 Plus என்ற மைக்ரோஃபோனோட அன்பாக்சிங் பார்த்துடலாம். மேலே என்ன பிராண்டிங் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து போயாவோட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அடுத்த இந்த சைடு வந்து By-Mm1 Plus என்ற மாடல் நம்பர் கொடுத்துருக்காங்க. சூப்பர் கார்டியாட் கண்டென்சர் ஷார்ட்கன் மைக்ரோஃபோன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து இதோட இந்த மவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரைகோன்ற பிராண்ட்லேருந்து பவர் பண்ணிருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கீழே வந்து கம்பேட்டபிள் வித் ஃபோன், ஐபேட், லேப்டாப், கேமரா அண்ட் வீடியோ கார்டு கொடுத்துருக்காங்க. அடுத்த இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரேட் சவுண்ட் குவாலிட்டி, ரைகோட் லைவ் இன்க்ளூடட்னு சொல்லியிருக்காங்க. நோ பேட்டரி ரெக்வயர்ட், 3.5 mm ஹெட்ஃபோன் அவுட்புட்னு கொடுத்துருக்காங்க. பேக்கில் வந்து உங்களுக்கு ப்ரைஸிங் டீட்டெயில்ஸ், அடுத்தது ஸ்பெசிஃபிகேஷன் அண்ட் ஃபீச்சர்ஸ் கொடுத்துருவாங்க. அடுத்தது இந்த சைடு வந்து போயா பிராண்டிங், மேலே எதுவும் கொடுக்கல. இப்போ வந்து நம்ம இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. அன்பாக்ஸ் பண்ணோன்னே இப்படி தான் இருக்குது பாக்ஸு. பாக்ஸ்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இது By-Mm1 Plusன்ற மைக்ரோஃபோனோட யூசர் மேனுவல் இருக்குது. அடுத்தது அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு இருக்குது. அடுத்தது இந்த பாக்ஸ் தனியாக இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைக் கொடுத்துருக்காங்க. இதோட மைக் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வந்து ஒரு டெட் கேட் கொடுத்துருக்காங்க வின் நாய்ஸ் குறைக்கிறதுக்காக. அடுத்தது ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான பவுச்சாக இருக்குது, போயா பிராண்டிங்கோட கொடுத்துருக்காங்க. அடுத்தது ரைகோட்டோட மவுண்ட் கொடுத்துருக்காங்க, ஹாட் ஷூ மவுண்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்தது போயா குவாலிஃபைட் சர்டிஃபிகேட் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க இதில். அடுத்தது இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோஃபோன், இது கேமரா கூட கனெக்ட் பண்ணுறதுக்கு தனி கேபிள். இது வந்து பார்த்திங்கன்னா மொபைல் கூட கனெக்ட் பண்ணுற கேபிள். இது வந்து கேமரா கூட கனெக்ட் பண்ணுற கேபிள். அடுத்தது இந்த ஒரு ஜெல் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை பாக்ஸ்குள்ளே. இப்போ தனித்தனியாக இதோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து யூசர் மேனுவல் பார்த்துக்கலாம். யூசர் மேனுவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து By-Mm1 Plus மைக்ரோஃபோன் ஷார்ட்கன் மைக்ரோஃபோன் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல். உள்ளே வந்து ஃபீச்சர்ஸு, ஸ்பெசிஃபிகேஷன்ஸு, கேமரா கூட எப்படி கனெக்ட் பண்ணுறது அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அடுத்தது லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோன் கூட எப்படி கனெக்ட் பண்ணுறது கொடுத்துருக்காங்க, கேமரா மேலே எப்படி மவுண்ட் பண்ணுறது கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான். இப்போ யூசர் மேனுவல் அவ்வளோதான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. உங்கள் நேம்ஸ்லாம் எழுதி அப்ளை பண்ணுறதுக்கு வாரண்டி கார்டுக்கு சைனீஸ்லேயும் கொடுத்துருக்காங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது மைக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் மைக். உங்களுக்கு இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைன் அவுட் போர்ட் இருக்குது. அடுத்தது ஹெட்ஃபோன் ஜாக்கில் போர்ட் தனியாக இருக்குது. By-M1 Plusன்னு சொல்லிட்டு மேலே பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து போயாவோட பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கிரில்லு மாதிரி கொடுத்துருக்காங்க, பிளாக் கலர் கிரில்லு. இது வந்து போன By-M1ன்ற மைக்ரோஃபோனோட ரொம்ப பெருசாக இருக்குது. பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா கையில் வச்சு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு உள்ளங்கை அளவுக்கு தான் இருக்குது கரெக்டாக. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து டெட் கேட்னு சொல்லுவாங்க. இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வின் நாய்ஸ் வந்து குறைக்கிறதுக்கு. அடுத்தது இப்போ நீங்கள் வெளியெல்லாம் இருக்கும்போது வின் நாய்ஸ் வந்து ஓவராக இருக்கும், அதை ரெடியூஸ் பண்ணி உங்கள் வாய்ஸ் கிளியராக கேட்குறதுக்கு தான் இதை யூஸ் பண்ணுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் உங்களுக்கு போயா பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து லைட்டாக ஒரு ரெட் ஆக்சென்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த By-M1க்கும் By-M1 Plusக்கும் மெயினான ஒரு வித்தியாசம் என்னென்னா இந்த மவுண்ட்டு தான், இந்த ஹாட் ஷூ மவுண்ட்டு தான். எதனாலனா ஃபஸ்ட்டு By-M1ல வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி விட்ருப்பாங்க. அது வந்து நிறைய பேர் டிஸ்அட்வான்டேஜாக இருந்துச்சு, நிறைய ப்ராப்ளம் சொல்லியிருந்தாங்க, ஒழுங்காக ஷாக்கை ரெடியூஸ் பண்ண மாட்டேங்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா By-M1 Plusல வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ரைகோட்ன்ற பிராண்ட் கூட வந்து பார்ட்னர்ஷிப் வச்சு இது வந்து மேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஷாக் ரெசிஸ்டன்ட் நிறையாவே இருக்கும். அடுத்தது உங்களுக்கு வந்து இது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அழகாக இந்த கேமரா மேலே ஈஸியாக மவுண்ட் பண்ணிக்கலாம், அடுத்த ஃபோன் மேலே ஈஸியாக மவுண்ட் பண்ணிக்கலாம். இதுக்கும் ஷார்ட்கன் மைக்ரோஃபோனுக்கும் உங்களுக்கு சாதா லெவலியர் மைக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒயர் மாதிரி தொங்கிட்டு இருக்கும். இது வந்து உங்கள் ஃபோன் மேலேயே மவுண்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லா போயாவோட ப்ராடக்ட்ஸ்க்கும் இது மாதிரி ஒரு குவாலிஃபைட் சர்டிஃபிகேட் வந்து பாக்ஸ்லேயே இருக்கும். அது இல்லைன்னா அது வந்து ஃபேக் ப்ராடக்ட்டு, நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒயர் தனித்தனியாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோஃபோனில் பண்ணுறதுக்காக மைக்ரோஃபோன் சிம்பிள் கொடுக்குறாங்க.
அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா கேமரா சிம்பிள் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இது வந்து நம்ம கேமராவில் ப்ளக் பண்ணி இது வந்து மைக்ரோஃபோனில் ப்ளக் பண்ணிட்டு கேமரா மேலே வச்சு நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஃபோன் கூட மவுண்ட் பண்ணுறதுக்கு இதுலேயும் மைக்ரோஃபோன் கொடுத்துருக்காங்க தனியாக, இதுக்கும் ஸ்மார்ட் ஃபோனு தனியாக கொடுக்குறாங்க. இதுவும் நம்ம ப்ளக் பண்ணிவிட்டு ஈஸியாக இது பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு பவுச் கொடுத்துருக்காங்க, குவாலிட்டியான பவுச் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து ப்ராடக்ட்ஸை போட்டு வச்சு நம்ம எங்கே வேணாலும் கேரி பண்ணி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த மவுண்ட்டில் இந்த ஆர்ச்சு மவுண்ட்டில் வந்து எப்படி நம்ம மைக்கை மாட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு இந்த கேப் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப், இந்த நடுவில் இருக்க கேப்பில் வந்து கரெக்டாக இப்படி வச்சு ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ப்ரெஸ் ஆயிரும். இப்படி இப்படி கரெக்டாக இருக்கும். இப்படி ப்ரெஸ் பண்ணணும். நீங்கள் இப்போ வந்து உங்களுக்கு விண்ட் அதிகமாக இருந்துச்சுன்னா இது போட்டு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு வாய்ஸ் வந்து கிளியராக இருக்கும். இப்போ நீங்கள் இது வந்து அழகாக இது வந்து கேமரா மேலே மவுண்ட் பண்ணிடலாம், இல்லை மொபைல் மேலே மவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இது மாதிரி தான் இருக்கும் நீங்கள் ஃபுல் செட்டப் பண்ணும்போது. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஃபோனில் எப்படி மவுண்ட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நம்ம எடுத்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா BY-M1+ன்ற ஷார்ட் கன் மைக்ரோஃபோனில் தான் இந்த ஆடியோ ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம இந்த மைக்கு பார்த்திங்கன்னா BY-M1 இந்த போயாவோட மைக்கு தான். அது வந்து லேவலியர் மைக்கு. இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, லேவலியர் மைக் வந்து உங்களுக்கு வந்து இப்போது நீங்கள் vlog எடுக்கும் போதோ, இல்லைனா ஒரு மீட்டிங்கில் வீடியோ எடுத்துருக்கும் போதோ, இல்லைனா ஒரு டெக் வீடியோ எடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஒயர் நீட்டிகிட்டு இருக்கும். உங்களால் எடுத்துகிட்டு நீட்டிட்டு இறச்சலாகவே இருக்கும், உங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கும் ரொம்ப. இதுனா அப்படி கிடையாது. உங்கள் ஃபோன் மேலேயே உங்களுக்கு மவுண்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா உங்கள் கேமரா மேலேயே மவுண்ட் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு எந்த ப்ராப்ளமுமே கிடையாது. அடுத்தது நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு vlog எடுக்கிறீங்க, ஃபுட் ரிவ்யூ எடுக்கிறீங்க, இப்போ நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணி வீடியோ எடுக்கிறீங்கன்னா இது உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து இப்போது ஃபுட் ரிவ்யூஸு, ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஹோட்டலில் போய் வீடியோ எடுக்க போகிறீங்கன்னா இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஈஸியாக உங்கள் ஃபோன் மேலேயே மவுண்ட் பண்ணி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஆனால் உங்களுக்கு லேவலியர் மைக் வந்து அப்படி இருக்காது. உங்களுக்கு வந்து ஒயர் நீட்டிகிட்டு இருக்கும், அதனால் ரொம்ப சிக்கலாக இருக்கும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய மைக் வந்து நாங்கள் போயா BY-M1 மைக்கு தான் வச்சுருந்தோம். இங்கே பாருங்கள், இது வந்து பாருங்கள் இவ்வளோ சிக்காயிரும். நீங்கள் எடுத்துகிட்டு போகும்போது ரொம்ப இறச்சலாக இருக்கும் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம். ஆனால் இது அப்படி கிடையாது. அவங்களே ஒரு பவுச் கொடுக்குறாங்க, அந்த பவுச்சுக்குள்ளே வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாம் ட்ராவல் பண்ணும்போது. அங்கே போய்ட்டு உடனே உங்களுக்கு பேட்டரி கூட ரெக்வயர்டு கிடையாது. ஆனால் இந்த போயா BY-M1ன்ற மைக்கு வந்து உங்களுக்கு பேட்டரி ரெக்வயர்டு. பேட்டரி போயிடுச்சுன்னா கண்டென்சர் வந்து நீங்கள் மாற்ற வேண்டியது இருக்கும். ஆனால் அதுக்கு அப்படி கிடையாது, பேட்டரியே தேவையில்லை. உங்கள் ஃபோனில் இருக்க பேட்டரி வச்சு அது வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதுதான் போயா BY-M1+க்கும் போயா BY-M1க்கும் உள்ள டிஃபரன்சஸ் அண்டு போயா BY-M1+ஓட அட்வான்டேஜஸ். போயா BY-M1+ஓட டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, அந்த டெட் கேட் இருக்குல்ல, டெட் கேட்லேருந்து அந்த ஏர் வந்து உங்களுக்கு ஓவராக கொட்டிகிட்டே இருக்கும். இந்த நாய் முடி மாதிரி ரொம்ப கொட்டிகிட்டே இருக்கும். அடுத்தது வந்து இதோட இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, நீங்கள் வந்து vlog பண்ணும்போது அந்த ஷாக் மவுண்ட் வந்து உங்களுக்கு ஆடிட்டே இருக்கும். நீங்கள் ரொம்ப ஓடிட்டு இல்லைனா நடந்துட்டு இருக்கும்போது எதாவது ஆடிச்சுன்னா அது சவுண்ட் லைட்டாக வர ஆரம்பிக்கும். வேறு எதுவும் இதோட டிஸ்அட்வான்டேஜ் இல்லை. இப்போ தான் இதை அன்பாக்ஸ் பண்ணியிருக்கோம், என்ன கொஞ்ச நாள் கழிச்சு இதோட ரிவ்யூ போட்டுடலாம். இந்த போயா BY-M1+க்கும் போயா BY-M1க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஷாக் மவுண்ட்டு, அடுத்தது அந்த ஹெட்ஃபோன் ஜாக் மட்டும் தான். அதில் வந்து உங்களுக்கு ஹெட்ஃபோன் ஜாக் இருக்காது, உங்களோட வாய்ஸை நீங்களே கேட்டுக்க முடியாது. ஆனால் இதில் வந்து உங்களுக்கு தனியாக ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் போட்டு உங்களோட வாய்ஸை நீங்களே கேட்டுக்கலாம். உங்கள் ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இதோட டிஸ்அட்வான்டேஜஸ் அண்ட் அட்வான்டேஜஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு மேலே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாய்.